லாங் எகோ டே இன் மை லைஃப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த டேவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குழுன்னு இருக்கிறதுக்காக இளநீ குடிச்சிட்டு அந்த டே ஸ்டார்ட்ஸ் வித் டேக்கிங் அட்டெண்டன்ஸ். அடங்காதவன், அடம் பிடிக்கிறவன், இன்னும் கொடுமைப்படுத்துறவன் எல்லாரும் இந்த நாளை இனிமையாக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு செக் பண்ணிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு கொடுமையான விஷயமே இந்த எக்ஸாம் எழுதுறது தான். இன்ஃபேக்ட் டீச்சர்ஸ்க்கு கூட அதுதான் கஷ்டம். அதுவும் ஃபார் கேஜிஸ். நம்ம தேடுற மாதிரியே டாபிக் ரிலேட்டடான இமேஜஸை கண்டுபிடிச்சு அதுக்கு பட்டிங் டிங்கரிங் பார்க்கறதுக்குள்ள மூளை திரும்பி முட்டிக்கே போயிடும். அண்ட் ஆஃப்டர் ஆல் த ஒர்க்ஸ் 5 o'clock மேலேயாச்சும் ட்ரெஸ் மோட் போகலான்னா ஒர்க் முடிச்சுட்டு இப்போ ஒர்க் அவுட் மோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் இன்னைக்கான ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தா பயங்கரமான கிரேவிங்ஸ் ஃபார் ஈட்டிங் திஸ். அண்ட் ஃபைனலி ஐ மேட் திஸ் டே அஸ் அ சீட் டே. பட் என் கோச் பார்த்தா தான் கண்டிப்பாக கோச் பாரு. ஸோ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அந்த டேவை முடிச்சிட்டேன். பட் ஹெல்த் இஸ் வெல்த் இல்லையா? ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் குடிச்சிட்டு வெக்கமே இல்லாமல் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டடா பை பை.